வணக்கம் நண்பர்களே. மகேந்திரா கேயூவி 100 எப்படி வந்து டைமிங் கிட்ட மாற்றி டைமிங் வைக்கணும் பார்க்க போகிறோம். டைமிங் செயின் பாரு, இதில் எல்லா போல்ட்டு கைட்டும் எல்லாமே 10 சைஸ் போல்ட்டு தான் வரும். இதில் மட்டும் லாங் சைஸ், இந்த சைடு மட்டும் லாங் சைஸ், இந்த மேலே இன்ஜின் கவர் மாட்டுறதுக்காக லாங் சைஸ் போல்ட்டு வரும். ஓகேங்களா? அது மாதிரி இந்த மேலே இன்ஜின் கவர் கப்பு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்கும், இந்த இடத்துல ஒன்று, இது ஒன்று, இந்த இடத்துல வரும். 4 பீஸ் வரும். ஓகேங்களா? இந்த சைஸ் போல்ட்டு பார்த்தீங்கன்னா 12 சைஸு, வெளில கைட்டு பார்த்தீங்கன்னா 15 சைஸு. மறுபடியும்
எடுப்பா. அந்த 8ஆம் நம்பரில் 3 அலைன் போட்டால் அந்த கிராங்க் ஷாஃப்ட்டில் கிராங்க் வெப்புன்னு வரும், அந்த காடி வருதுங்க சுருப்பா. கரெக்டாக அந்த காடி போய் லாக் ஆகும். செக் பண்ணி சுரு. ஓகேங்களா? கரெக்டாக அந்த வெப்பில் போய் காடி மாரி இருக்கும், அதில் உட்காந்துருக்கும். ஓகேங்களா? இது வந்து கிராங்க் வெப்பில் இருக்கிற டைமிங்கு. அடுத்த டைமிங் கீரில் வைக்கிறது பார்க்க போகிறோம். இதான் வந்து கீரில் வைக்கிற டைமிங்கு. இது வந்து கிராங்க் கீரு. கிராங்க் கீரில் வந்து மேலே ஒரு டாட் இருக்கும், அது மாதிரி இது பேலன்ஸ் சாப்பிட்டு 2 டாப் இருக்குது. சென்டரில் இந்த இது கீரை வைக்கிறது மார்க்கு. இது எதுக்கு பேலன்ஸ் சாப்பிட்டில் வைக்கிறோம்னா, இது வந்து இதில் ஒரு வெப்பு வரும் பாருங்க. வைப்பாங்க இந்த வெப்பு வந்து இந்த பேலன்ஸ் சாப்பிட்ட வெப்பு வந்து கிராங்க் வெப்பில் வந்து இடிக்காமல் இருக்கிறான். அந்த மாற்றி வச்சா இதில் இடித்து சவுண்டு வர ஆரம்பிக்கும். இது அந்த டேரக்ஷன் கரெக்டாக அப் டவுன் வரும்போது இடிக்காத அளவுக்கு தான் இந்த நம்ம டைமிங் மார்க் வைக்கிறோம். ஓகேங்களா? இப்போ பேர்ஸ்லாம் வாங்கிட்டு விட்டாங்க. இது வந்து செயின் பேடு, டென்ஷன் பேடு எல்லாமே ஓய் தான். இது வந்து செயின், இந்த சீட்டிங் பேடு, டென்ஷனரு, செயின், இது பேஸ்ட், இது கவர். இது வந்து கிராங்க் கீரு, இது திருப்பி வெளியிடு, இது வெளியிடு. இது கிராங்க் கீரு. இது வந்து கேம் கீரு. ஓகேங்களா? இது வந்து செயின் சீட்டிங் பேடு. இது வந்து செயின் வந்து டென்ஷன் பேடு. ஓகேங்களா? இதான் வந்து கேம் கீரில் வந்து இது வந்து மேக்ஸிமம் பார்த்தா இதில் ஒரு சிம்மு கம்பல்சரி வரும். இந்த சிம்மு நம்ம பார்த்து மாற்றணும். அது ஓகேங்களா? சிம்மு போட்டோம். கேம் கீரு மாட்டும் போது இந்த சிம்மு வந்து கரெக்டாக நம்ம கம்பல்சரி பார்த்து மாட்டணும் இந்த சிம்மு. ஓகேங்களா? அப்படி கீரை மாட்டேன் அப்படி கீழே. அது மாதிரி இந்த கிராங்க் கீரை மாட்டும் போது இந்த ஸ்டெப்பு வருது பாருங்க. இது வந்து இன்னர் சைடு வரும், இது வந்து அவுட்டர் சைடு வரும். ஓகேங்களா? ஏன்னா அதான் அப்போ தான் கிராங்க் வெப்பில் உட்காரும். அது இங்கே பாருங்கள் அப்படி போட்டு இது பார்த்துக்க. உள்ள தரிங்களா? இந்த மேலே கேம் போட்டு செயின் டென்ஷனர். ஓகேங்களா? இது ஃபோல்டு இந்த டெஸ்ட்டை போட்டு கொடு. இது வந்து அதுபோல் கேம் டைமிங் பார்க்கும்போது நம்ம கைட்டுக்கு மாதிரி ஒரு மார்க் வச்சுக்கணும். நம்ம இதுக்கு வந்து தனி ஸ்பெஷல் டூல்ஸ் இருக்குது. நம்ம ஸ்பெஷல் டூல்ஸ் எடுத்தால நம்மளே இது மேனேஜராக மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பானர் வச்சா இதில் வந்து வர மாதிரி இப்போ வரும். ஆனால் அது வராது, இவ்வளோ கேப் இருக்குது. இதில் ஒரு ஃபோல்டு போட்டு நம்மளே இந்த ஒரு ப்ராக்ட் செஞ்சு அந்த பழைய மார்க்கு வர மாதிரி
பெயிண்ட் மார்க் வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இதை அட்ஜஸ்ட் பண்ணி விடுதான். இல்லைனா விட்டிங்கன்னா அந்த டென்ஸ் வந்து ரைட் லெஃப்ட்டு திரும்ப ஆரம்பிடும், ரைட் லெஃப்ட்டு திரும்ப ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி டைமிங் மார்க்குன்னு போட்டு. இப்போ அதை டைட் வச்சு இந்த பின்னாடி கைட்டு போகிறோம். ரெண்டாவது பார்த்தா அந்த டைமிங் இது கேம் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் சென்சார் வெப்பு வந்து ரைட் சைடு இருக்கும். அதுமாதிரி இந்த மூணாவது 2-3 லோப்பு வந்து பக்கம் டாப்பில் இருக்கும். ஓகேங்களா? இது கைட்டுப்பா. இது நம்ம டாடா ஏசி ஏர் ஃபில்டருக்கெல்லாம் 10 வச்சு போட்டுருவோம். இது ஆக்சுவலாக இது ஸ்பெஷல் டூல்ஸ் வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அதிகமாக உள்ள சைடு வந்து கீழ்ப்பக்கம் வரும், கம்மியான சைடு வந்து மேற்பக்கம் வரும். ஓகேங்களா? கேமரா பேக் சைடு டைமிங்லாம் வச்சாச்சு. இப்போ அந்த மார்க் எடுக்கிறோம். எடுப்பேன் வைப்பா வை வை யார் வை ஆனால் எடுத்துரு. டைமிங் எடுத்தாச்சு. கிராங்க் சென்சார். ஓகேங்களா? இது வந்து ட்ரிகர், இதுதான் அந்த சிக்னல் ஒரு ட்ரிகர். இதுதான் அந்த கிராங்க் சென்சார். இது வந்து ஃப்ரண்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இடிக்கு தானே சுற்றி பார்க்க போகிறோம். அது மாதிரி இந்த கீர் கயிட்டுற மாதிரி இருந்தால், இந்த பேலன்ஸ் சாப்பிட்டு கீர் கயிட்டு வந்தால் லெஃப்ட் சைடு மரம் வரும். ஓகேங்களா? இந்த மரம் வந்து லெஃப்ட் சைடு ஆன்டி கிளாக் வேஸ் வரும். இந்த இது வந்து கிளாக் வேஸில் ரைட்டு மர, இந்த கீர் வந்து லெஃப்ட் மர ஆன்டி கிளாக் வேஸ். இதை எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஒரு ரவுண்டு சுற்றி பார்க்குறேன். ஏசி இடிக்கு தான் சொல்கிறேன், சுற்றிப்பா. நம்ம டைமிங் வச்ச பிறகு எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் சுற்றி போகணும். ஈஸியாக இடிக்குதா தடுக்க தானே பார்க்கணும். ஏன்னா டைமிங் மிஸ் ஆனால் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது வால்வு பெண்ட் ஆகிடும், கேம் ஷாட்லாம் உடஞ்சிடும். அதுக்கு தான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்குறோம். ஓகேங்களா? எதுவும் இடிக்கலை. எடுத்துகிட்டு ஒரு வாட்டி டைமிங் மார்க்கி செக் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப டைமிங் செக் பண்ணுறோம். டைமிங் மார்க்கு எப்படி அதே மாதிரி தான் நிற்கிது. ஓகேங்களா? கீழே கட்டாக்கப்பா. திரும்ப பழைய மார்க் வந்து அப்படி கரெக்டாக தான் நிற்கிது. ஓகேங்களா? எடுத்துருப்பா. டைமிங் கவர் மாட்டேச்சு. இப்படி டைமிங் கவரும் ஆயில் பம்பு ஒன்று தான் இருக்குது. இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மாட்டேச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். ஓகேங்களா? போடுப்பா. போடுப்பா. போட. ஓகேவா?
வச்சு ஃப்ரீயாக இருக்கலாம்.